3 பாயில்டு எக் வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் பாயில்டு எக்கை இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துட்டு அதில் ஓரிகனோ சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுடணும். இது ரெண்டுமே இல்லைன்னா பெப்பர் பவுடர் மட்டும் போட்டுட்டு பட்டர், தேவையான அளவு சால்ட் இது போட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு பேனில் கீ இல்லைன்னா பட்டரை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு 2 பிரெட் ஸ்லைசஸை வச்சு டோஸ்ட் பண்ணதும் அதில் சீஸ் ஸ்லைஸ் வச்சு கொஞ்சம் மெல்ட் ஆன உடனே அதை எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு இன்னொரு சைடு இருக்கிற பிரெட்ல நம்ம மேஷ் பண்ணி வச்சிருக்கிற எக்கை எடுத்து நல்லா அதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம 2 பிரெட்டையும் ஜாயின் பண்ணி விட்டுட்டா நம்மளோட எக் சாண்ட்விச் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதை அழகா கட் பண்ணி உடைச்சு பார்த்தா அவ்வளோ பார்க்கறதுக்கு கிரீமியா சூப்பராகவே இருந்தது. பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் வெளியில இருக்கிற லேயர் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டா அண்ட் கிரீமியாவே சூப்பரா இருந்தது. இது கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்றத சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.